Welcome to TNPSC Preparations. So, when I said you are talking about 10th standard new book, the social science book, question answer. So, the economic code series. So, economics, you are talking about 5 chapters. The 5 chapters, you are 2 chapters in the part 1 of the video, la paatho, 2 chapters or book question answer. Ipo vandha paaka porom next part 3 la vandu ore one. So adoda economics oda book question answer vandu complete aayidu. So already sonna mari idu vandu second part of the video appindranaala 18th slide ku vandu porom. Yen book book question answer oda series pathinga appadina silla time vandha direct book book question and answer e vandu exam la vandu kekranga. So andha chance miss panna koodad endradhukaga idha namm vandu paakrom. So for security and nation, and the chapter order choose the correct answer. So food is physical availability of food stocks and desired quantity, which is a function of domestic production changes in stocks and either when the physical availability of food stocks. So availability of food is the physical when the food stocks when the quantities available that is the domestic production order function. So answer one the availability of food answer option A. Next one the buffer stock. So buffer stock obtained sell food grains or stock other the wheat and rice or food grains or stock when the government when the procure panwanga wangwanga at the edu mulama wangwanga upna FCI Food Corporation of India mulama wangwanga. Next one the edu correct and solranga HYV. HYV abdina high yielding varieties. Next MSP. MSP na minimum support price. Minimum support price when the if you look price la vandu crop naanga vaangipom appdin solla government announce pannuvaanga adu vandu minimum support price. Next appdi vaangra stock and the buffer stock vandu FCI moolama vaanguvaanga adu vandu Food Corporation of India adukapra vaangna products vandu veppaanga PDS moolama subsidized rate la vandu veppaanga kammiyana rate la vandu veppaanga adu vandu public distribution system. So idellame correct ah match ah irukanaala answer vandu option D all are correct. Next vandu yaar extended the assistance through its public law 480. Public law 480 moolama yaar nammalku vandu assistance vandu kuduthanga. That means India vandu rich countries kitta irundhu food grains vaangra nalama irundhuchu concessional rate la and the situation la US vandu avangala public law 480 moolama nammalku vandu assist pannanga during early 1960s. So answer vandu option A United States of America. Next one, the Dash Revolution was born in India, paving for way for self-sufficiency in food grain production. Food grain production and self-sufficiency kondu vandha revolution edhu appdin kekkranga. So adha Green Revolution. So Green Revolution vandha India la porundhathu edhukaga appadina self-sufficiency vandha kondu varanundrathukaga. Next one, the Dash is the only state in India to adopt universal PDS. So matha states la ellathilume vandha targeted PDS. That means ivungalukku mattumna food grains distribute pannuvom subsidized rate la appdin irukum but Tamil Nadu la mattumna universal PDS. That means yaar vena ration shop la poi vaangikala ration card irunduchuna. So Tamil Nadu vandha answer. So option C. Next Dash is the process of providing or obtaining the food necessary for health and growth. Health ku growth ku theviyana food obtain pandrathukku per enna and the process ku per enna appo nutrition. So nutrition da vandu macronutrients micronutrients absorb pannikum to help the body grow and be healthy. So idu vandu Google la nerthudhu. So idhula da discrepancy feel panninga appo neenga vandu comment section la comment pannalam. Next one is Tamil Nadu Integrated Nutrition Program. So Tamil Nadu Integrated Nutrition Program vandu 1980 la start pannanga. So 6 to 36 month old children and pregnant lactating women ku vandu target panni nutrition target panni. So answer vandu option A 1980. Next one the Dash status is one of the indicator of the overall well being of population and human resource development. Overall population and human resource development indicator avangala nalla irukkanum appdi nenikira indicator enna appdin pathinga appadina nutritional status. So nutritional status da vandu pathinga na idhula vandu sollirpaanga nation level la economic growth adhigama irundhalum human development indicator like nutrition level improve aachu appadina improve aaganum but adu vandu slow ah irukku appdin solranga. So nutritional status da vandu adoda indicator. Next vandu Tamil Nadu health system project. இது வந்து ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸை கொண்டு வந்திருக்கு அது என்எஸ் நம்பர். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஸோ 108 எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் சர்வீஸை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து
யூஎஸ்ஏலேருந்து ஒரு ஃபவுண்டேஷன் இந்தியாவில் வந்து ஹை ஈல்ட் வெரைட்டிஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு. அந்த ஃபவுண்டேஷனுக்கு பேர் என்ன? ஸோ அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஃபிலோத்ரஃபிக் ஆர்கனைசேஷனான ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் வந்து ஒரு பிளானை ஃபார்முலேட் பண்ணி ஃபுட் ப்ரொடக்ஷன், இந்தியாவில் ஃபுட் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுன்றதுக்காக ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் ஆஃப் வீட் அண்ட் ரைஸை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ ஃபோர்ட் ஃபவுண்டேஷன். நெக்ஸ்ட் வந்து செகண்ட் க்வெஸ்சன் வந்து நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியாக இருக்குது அப்படின்றத சொல்கிற இண்டிகேட்டர் என்ன அப்படின்னா அண்டர் வெயிட். ஸோ அண்டர் வெயிட் அப்படின்னா நம்மளோட வெயிட் வித் ரெஸ்பெக்ட் டு ஏஜ், இந்த ஏஜில் இவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்றது, பட் அந்த குறிப்பிட்ட ஏஜை விட கம்மியாக இருக்காங்க. ஸோ அதனால் அண்ட் அண்டர் வெயிட். நெக்ஸ்ட் நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட். நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் எந்த வருஷம் பாஸ் பண்ணப்பட்டுச்சுன்னு கேட்குறாங்க. ஸோ 2013 பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் மூலமாக அர்பன் ஹவுஸ்ஹோல்டில் 50% கவர் ஆகுது, ரூரல் ஹவுஸ்ஹோல்டில் 75% வந்து கவர் ஆகுது. ஸோ இந்த ஹவுஸ்ஹோல்ட்ஸ்க்கு பேர் ப்ரியாரிட்டி ஹவுஸ்ஹோல்ட். ஒரு செட் ஆஃப் க்ரைட்டீரியா மூலமாக இந்த ப்ரியாரிட்டி ஹவுஸ்ஹோல்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ரியாரிட்டி ஹவுஸ்ஹோல்ட்ஸ்க்கு வந்து பிடிஎஸ் மூலமாக ரைட் டு ஃபுட் வந்து அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து யார் இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுறாங்க குவாலிட்டி கூட்ஸை வந்து சப்ளை பண்ணுறதுக்கு? ஸோ கன்சியூமர் கோஆப்ரேட்டிவ்ஸ் தான் வந்து குவாலிட்டி கூட்ஸை வந்து ரெஸ்பான்சிபிள் ரேட்டில் வந்து சப்ளை பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் டேஷ் இஸ் த வேல்யூ ஆஃப் கரன்சி எக்ஸ்பிரஸ் இன் த டேர்ம்ஸ் ஆஃப் தி அமௌண்ட் ஆஃப் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் தட் ஒன் யூனிட் ஆஃப் மணி கேன் பை. தட் மீன்ஸ் 1 ருபி வந்து எவ்வளோ கூட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்ற எக்கனாமிக்கல் டேர்ம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து பர்ச்சேசிங் பவர். ஸோ எவ்வளோ நம்ம மணி வச்சுருக்கோமோ அந்த மணிக்கு வந்து எவ்வளோ ப்ராடக்ட்ஸை வாங்க முடியும் அப்படின்றது தான் வந்து பர்ச்சேசிங் பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மேஸ்ஃபாலோவிங் பார்த்தீங்கன்னா கன்சியூமர் கோஆப்ரேட்டிவ்ஸ் நம்ம முன்னாடியே பார்த்தோம் கூட்ஸ் குவாலிட்டி கூட்ஸை வந்து அவங்க வந்து சப்ளை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பிடிஎஸ் பார்த்தாச்சு. பிடிஎஸும் வந்து என்ன சொன்னோம் அந்த வாங்குற ஃபுட் கிரெயின்ஸை கவர்மெண்ட் வந்து சப்சிடைஸ்டு ரேட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் வந்து சப்சிடைஸ்டு. நெக்ஸ்ட்டு யூஎன்டிபி மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸை வந்து யூஎன்டிபி தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்ஸ்ஃபோர்ட் பாவர்ட்டி ஹியூமன் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவோட சேர்ந்து 2010. ஸோ யூஎன்டிபி வந்து யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். நெக்ஸ்ட் வந்து நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் இப்போ தான் பார்த்தோம். ஸோ 2013. நெக்ஸ்ட்டு கேரளா வந்து அந்த எம்டிபி மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸில் படி பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஆஃப் த லீஸ்ட் புவர் ரீஜன் 10 ரூபாய் ஆச்சு அப்படின்னா ஸோ உங்களோ நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து கம்மியாகும். பிகாஸ் உங்களோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு நீங்கள் வச்சுருக்க மணியோட வேல்யூ வந்து குறைஞ்சிருச்சு. அதில் வந்து பர்ச்சேசிங் பவர். ஸோ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா பர்ச்சேசிங் பவர் வந்து குறையும், அதே மாதிரி வைசி வர்ஸா. ஸோ அசோஷன் வந்து கரெக்டு. கூட்ஸோட ப்ரொடக்ஷன் ஸோ கூட்ஸ் கம்மியாகுதுன்னா டிமாண்ட் அதிகமாகும். ஸோ டிமாண்ட் அதிகமாகச்சுன்னா அந்த கூட்ஸோட ப்ரைஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பர்ச்சேசிங் பவர் வந்து எஃபெக்ட் ஆகும். ஸோ ரீசனும் கரெக்டு. ஸோ அசெஷனும் கரெக்டு, ரீசனும் கரெக்டு. ஸோ இது வந்து அசெஷன் அண்ட் ரீசன் கரெக்டு, பட் ரீசன் வந்து நாட் ஏவோட எக்ஸ்பிளனேஷன் இல்லைன்ற ஒரு ஆப்ஷன் வரணும். பட் அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லாதனால ஆன்சர் வந்து ஆப்ஷன் இல்லை. நீங்கள் எதாவது டிஸ்கிரிப்பன்சி ஃபீல் பண்ணிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் சாப்டருக்கு போகலாம். நெக்ஸ்ட் சாப்டர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அண்ட் டாக்ஸஸ். ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து 3 லெவல்ஸ் ஆஃப் இருக்குது. என்னென்ன அப்படின்னா யூனியன், ஸ்டேட்டு, லோக்கல். ஸோ இவங்க எல்லாமே வந்து சொசைட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒர்க் பண்ணுற அந்த 3 லெவல் ஆஃப் கவர்மெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்தியாவில் வந்து என்ன தாண்டி டாக்ஸஸ் வந்து இருக்குது. ஸோ கவர்மெண்ட்டோட ரெவன்யூ வந்து டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் டாக்ஸஸை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ போத் ஏ அண்ட் பி. நெக்ஸ்ட் வந்து விச் இஸ் த ரோல் ஆஃப் கவர்மெண்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசி. ஸோ கவர்மெண்ட்டோட ரோல் டெவலப்மெண்ட் பாலிசிஸில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டிஃபென்ஸ், ஃபாரின் பாலிசி, பீரியாடிக் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ டிஃபென்ஸ், ஃபாரின் பாலிசி இருந்தாலே நம்மளுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன்டி ஆல் ஆஃப் த அபோவ். நெக்ஸ்ட் த மோஸ்ட் காமன் அண்ட் இம்பார்ட்டன்ட் டாக்ஸ் லெவிட் ஆன் அன் இண்டிவிஜுவல் இன் அன் இந்தியா. ஸோ இந்தியாவில் ஒரு மோஸ்ட் காமன் டாக்ஸ் இண்டிவிஜுவல் மேலே லெவி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் டாக்ஸ். ஸோ இன்கம் டேக்ஸ் வந்து டைரெக்டாக அந்த பர்சனோட இன்கம் லெவலை வச்சு சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த ரேட் வந்து டிஃபர் ஆகும் எவ்வளோ லெவல் ஆஃப் இன்கம் அவங்க வந்து வச்சுருக்காங்க அப்படின்றது பொறுத்து. அண்ட் எந்த டேக்ஸ் சிஸ்டம் மூலமாக ஒன் நேஷன் ஒன் யூனிஃபார்ம் டேக்ஸை வந்து கொண்டு வந்தாங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் மூலமாக வந்து கொண்டு வந்தாங்க. அது வந்து இந்த டேக்ஸில் ஒன் ஆஃப் தி இன்டைரக்ட்
29 March 2017 வந்து பாஸ் பண்ணாங்க. அது எஃபெக்ட்க்கு வந்தது வந்து 1 July 2017 எஃபெக்ட் வந்துச்சு. இதோட மோட்டோ பார்த்தீங்கன்னா ஒன் நேஷன் ஒன் மார்க்கெட் ஒன் டாக்ஸ் அண்ட் இன்கம் டாக்ஸ். இந்தியா வந்து இந்தியாவில் எப்போ ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா 1860 இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க பை சர் ஜேம்ஸ் வில்சன். எதுக்காக அப்படின்னா 1857 ரிவால்வில் கவர்மெண்ட் வந்து ஒரு நிறைய எக்ஸ்பெண்டிச்சரை வந்து லூஸ் பண்ணாங்க. ஸோ அதை ரெக்கவர் பண்ணுன்றதுக்காக இன்கம் டாக்ஸை 1860 வந்து கொண்டாங்க. நெக்ஸ்ட் வந்து டேஷ் டாக்ஸஸ் சார்ஜ் அண்ட் பெனிஃபிட்ஸ் டிரைவ் ஃப்ரம் தி ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப். ஸோ ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப்லேருந்து வந்த பெனிஃபிட்ஸ்னால நீங்கள் டாக்ஸை வந்து லே பண்ணிங்க அப்படின்னா அது வந்து வெல்த் டாக்ஸ். ஸோ அந்த வெல்த் டாக்ஸ் வந்து அந்த சேம் ப்ராப்பர்ட்டிக்கு ஒவ்வொரு வருஷமும் டாக்ஸ் பண்ணுவாங்க பேஸ்ட் அப் வந்து கரண்ட் மார்க்கெட் வேல்யூ. மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து அவங்க வந்து டாக்ஸ் லெவி பண்ணுவாங்க. அந்த டாக்ஸ் வந்து இண்டிவிஜுவல்ஸ்க்கும் லெவி பண்ணுவாங்க கம்பெனிஸ்க்கும் லெவி பண்ணுவாங்க. ஸோ வெல்த் டாக்ஸ். நெக்ஸ்ட் வந்து பிளாக் மணியோட காசஸ். ஸோ பிளாக் மணியோட காசஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்ஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா லைசன்ஸ் ப்ரொசீடிங் அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் செக்டரோட கான்ட்ரிபியூஷன் ஸ்மக்லிங் டாக்ஸ் ஸ்ட்ரக்சர். ஸோ இது எல்லாமே வந்து பிளாக் மணியோட காசஸ். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஆல் ஆஃப் தி அபவ். நெக்ஸ்ட் வந்து டாக்ஸ் எவேஷன். ஸோ டாக்ஸ் எவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இல்லீகல் எவேஷன் ஆஃப் டாக்ஸ் பை யார் வந்து அந்த டாக்ஸ் அவாய்ட் பண்ணுவாங்க ஏமாற்றுவாங்க அப்படின்னா இண்டிவிஜுவல்ஸாக இருக்கட்டும் கார்பரேட்ஸ் இருக்கட்டும் ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும் யார் வேணால் வந்து இந்த டாக்ஸ் எவேஷன் வந்துடலாம். எவேஷன் அப்படின்னா என்னென்னா நம்மளை டாக்ஸ் பேஸ் நம்ம வந்து வேணும்னே வந்து டாக்ஸ் அத்தாரிட்டி கிட்டே இருந்து நம்மளோட டாக்ஸ் கட்டுறது கம்மி பண்ணுன்றதுக்காக நம்மளோட ஃபிகர்ஸை வந்து மாற்றி காமிக்கிறது நம்மளோட இன்கம்மை வந்து மாற்றி காமிக்கிறது சும்மிஸ் ரெப்ரஸன்டேஷன் அப்படின்றது வந்து டாக்ஸ் எவேஷன். நெக்ஸ்ட் பேமெண்ட்ஸ். பேமெண்ட்ஸ்னால் என்ன இதெல்லாம் பேமெண்ட்ஸில் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபீஸு ஃபைன்ஸு பெனால்ட்டி ஃபோர்ச்சர் இது எல்லாமே வந்து பேமெண்ட்ஸில் வரும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி போத் ஏ அண்ட் பி. நெக்ஸ்ட் டேஷ் இஸ் லெவிட் பை த கவர்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆஃப் ஸ்டேட் எக்கனாமி. ஸோ ஸ்டேட் எக்கனாமிக்காக கவர்மெண்ட் லே பண்ணுறது என்ன அப்படின்னா டாக்ஸ். ஸோ டாக்ஸ் தான் வந்து கவர்மெண்ட் லே பண்ணுவாங்க அந்த எக்கனாமி நல்லா கொண்டு வரணுன்றதுக்காக. ஸோ அந்த கவர்மெண்ட்டோட ரெவென்யூ எதை பொறுத்து இருக்கும்னா டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் டாக்ஸை பொறுத்து இருக்கும். ஸோ டாக்ஸ் அப்படின்ற வேர்ட் எதுலேருந்து ஆரிஜின் ஆச்சு அப்படின்னா டாக்ஸேஷன் அப்படின்ற அதுக்கு பேர் என்னன்னா ஸோ அதுக்கு அர்த்தம் என்னென்னா எஸ்டிமேட். நெக்ஸ்ட் வந்து த பேர்டன் ஆஃப் தி டாக்ஸ் விச் கேனாட் பி ஷிஃப்டட் டு அதர்ஸ். மற்றவங்களுக்கு ஷிஃப்ட் பண்ண முடியாத பேர்டன் டாக்ஸ் அப்படின்னா என்னென்னா டைரக்ட் டாக்ஸ். ஸோ டாக்ஸ் வந்து ஒரு இண்டிவிஜுவல் மேலே லே பண்ணலாம் ஆர்கனைசேஷன் மே பண்ணலாம் அவங்க வந்து டைரெக்டாக பே பண்ணாங்க அப்படின்னா பேர் டைரக்ட் டாக்ஸ். அந்த டைரக்ட் டாக்ஸோட பேர்டன் வந்து மற்றவங்களுக்கு ஷிஃப்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து டாஸ் டாக்ஸஸ் லெவிட் ஆன் கம்பெனிஸ் தட் எக்ஸிஸ்ட் அஸ் எ செப்பரேட் என்டிட்டிஸ் ஃப்ரம் தர் ஷேர் ஹோல்டர்ஸ். ஒரு கம்பெனி மேலே லெவி பண்ணுற டாக்ஸ் என்ன அப்படின்னா கார்பரேட் டாக்ஸ். ஸோ கார்பரேட் டாக்ஸ் தான் லெவிட் ஆன் கம்பெனிஸ் அது வந்து ஒரு செப்பரேட் என்டிட்டி அது ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் இல்லை. ஸோ அது வந்து இதுலேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னா ராயல்டிஸ் அவங்களோட கேபிட்டல் அசட்ஸோட சேல் பண்ணாங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட்டு அவங்க கொடுக்குற சர்வீஸ்க்கான ஃபீஸ் டிவிடெண்ட் எல்லாத்துலேயுமே சார்ஜ் பண்ணுவாங்க கார்பரேட் டாக்ஸ். கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் ஆக்ட் கேம் இன்ட்டு எஃபெக்ட். கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் வந்து எப்போதுலேருந்து வந்திருக்கு கேம் இன்ட்டு எஃபெக்ட் அப்படின்னா 1 July 2017 அது 29 March 2017 ஆக்ட் பாஸ் பண்ண பட்டுருச்சு பட் வித் எஃபெக்ட் ஃப்ரம் அப்படின்னு ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ அது வந்து 1 July 2017. இதோட மோட்டோ ஒன் நேஷன் ஒன் மார்க்கெட் ஒன் டாக்ஸ். நெக்ஸ்ட் வந்து த அன் அக்கௌண்டட் மணி தட் இஸ் கன்சீல்டு ஃப்ரம் தி டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். டு டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கிட்டேருந்து நீங்கள் மறைக்கப்பட்ட ஒரு பணம் அப்படின்னா அது என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்னா பிளாக் மணி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விச் ஆஃப் த ஃபாலோவிங் ஸ்டேட்மெண்ட் இஸ் கரெக்ட் அபவுட் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி பற்றி சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இது கரெக்ட்னு கேட்குறாங்க. ஸோ ஜிஎஸ்டி வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் ஒன் ஆஃப் தி இன்டைரக்ட் டாக்ஸ். அது வந்து பார்லமெண்ட்லேயே 29 March 2017 பாஸ் பண்ணியிருக்காங்க வித் எஃபெக்ட் ஃப்ரம் July 1, 2017. ஸோ இட் வில் பி இம்ப்ளிமெண்டட் ஃப்ரம் 1 July 2017 த்ரூ அவுட் த கண்ட்ரி. ஸோ தேர்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து த மோட்டோ என்ன அப்படின்னா ஒன் நேஷன் ஒன் மார்க்கெட் ஒன் டாக்ஸ். அண்ட் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸை வந்து என்னவா டிஃபைன் பண்ணுறாங்கன்னா ஒரு கன்சியூமர் வந்து ஒரு கூட்ஸையோ சர்வீஸையோ வாங்குறாங்கன்னா அதுக்கு லேபி பண்ணுற டாக்ஸ் தான் வந்து ஜிஎஸ்டி. ஸோ இது வந்து இன்டைரக்ட் டாக்ஸ் எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணி ஒரே ஒரு டாக்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரீப்ளேஸ் ஆல் இன்டைரக்ட் டாக்ஸ் பட் இங்கே எனக்கு செகண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காங்க தட் எய்ம்ஸ் டு ரீப்ளேஸ் ஆல் டைரக்ட் டாக்ஸ் லேபிட் ஆன் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ். ஸோ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து கேஸ்கேடிங் எஃபெக்ட் ஆஃப் டாக்ஸ். தட் மீன்ஸ் கேஸ்கேடிங் எஃபெக்ட் அப்படின்னா நம்ம வந்து முன்னாடி வேட் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருந்துச்சு அது வந்து இன்டர்மீடியட் கூட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதை தான் வந்து ஃபைனல் குட்ஸாக கொண்டு வருவாங்க. பட் அந்த இன்டர்மீடியட் டாக்ஸ் அந்த வேட் சிஸ்டமில் வந்து இந்த கேஸ்கேடிங் எஃபெக்ட் வந்துச்சு. தட் மீன்ஸ் நீங்கள் மிஸ் கவுண்டிங் நடந்துச்சு. தட் மீன்ஸ் நிறைய இன்டர்மீடியட் கூட்ஸ் வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த டாக்ஸ் கவுண்டிங் வந்து அப்படி தப்பாக இருந்தனால
ஜிஎஸ்டியை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அது வந்து 1 point டேக்ஸ் எண்ட் ப்ராடக்ட்ஸில் வந்து லெவி பண்ணுவாங்க. ஸோ அது வந்து 1 point டேக்ஸு. ஸோ ஜிஎஸ்டி வந்து 1 point டேக்ஸு. ஸோ அது வந்து யூனிஃபைட் டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் இன் இந்தியா. ஸோ தப்பாக இருக்க ஒரே ஸ்டேட்மெண்ட் வந்து செகண்ட் ஸ்டேட்மெண்ட். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1, 3, and 4 ஆர் கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து ஷார்டேஜ் ஆஃப் குட்ஸ் வெதர் நேச்சுரல் ஆர் ஆர்டிஃபிஷியல் இஸ் த ரூட் காஸ் ஆஃப் பிளாக் மணி. ஸோ பிளாக் மணியோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்டேஜ் ஆஃப் குட்ஸ் நேச்சுரலாகவும் இருந்தாலும் சரி ஆர்டிஃபிஷியலாக இருந்தாலும் சரி அது பிளாக் மணியோட ஒரு காஸ்ட். கண்ட்ரோல்ஸ் வந்து அந்த பிளாக் மணியை செக் பண்ணுறதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். நெக்ஸ்ட்டு வந்து இண்டஸ்ட்ரியல் செக்டர் வந்து பிளாக் மணியோட கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகமாக இருக்குது இண்டஸ்ட்ரியல் செக்டரில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். நெக்ஸ்ட்டு ஸ்மக்லிங். ஸ்மக்லிங்கும் பிளாக் மணியோட ஒன் ஆஃப் தி மேஜர் சோர்சஸ். அதுக்கப்புறம் டேக்ஸ் ஸ்ட்ரக்சர். ஸோ டேக்ஸ் ரேட் அதிகமாக இருந்தால் தான் பிளாக் மணி அதிகமாக ஜென்ரேட் ஆகும். டேக்ஸ் ரேட் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கம்மியாக தான் பிளாக் மணி இருக்கும். ஸோ ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. சூஸ் அ இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்னு கொடுத்துருக்கனால ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 4. ஸோ கடைசி மேட்ச் த ஃபாலோவிங். ஸோ இன்கம் டேக்ஸ் வந்து டைரக்ட் டேக்ஸ், டைரெக்டாக இண்டிவிஜுவல் மேலே லே பண்ணுறதுனால அது வந்து டைரக்ட் டேக்ஸ். நெக்ஸ்ட்டு எக்ஸசைஸ் டியூட்டி. எக்ஸசைஸ் டியூட்டி பார்த்திங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸில் ஒன் ஆஃப் தி இன்டைரக்ட் டேக்ஸ் வந்து எக்ஸசைஸ் டியூட்டி. நெக்ஸ்ட் வந்து வேட். ஸோ வேட்டுக்கு வேல்யூ ஆடட் டேக்ஸ். நெக்ஸ்ட் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து வித் எஃபெக்ட் ஃப்ரம் எப்பத்துலேருந்து வந்துச்சுன்னா 1 July 2017. ஸோ 1 July 2017. அதுக்கப்புறம் பிளாக் மணி. ஸோ பிளாக் மணியோட ஒன் ஆஃப் த காசஸ் வந்து ஸ்மக்லிங். ஸோ இந்த வீடியோ சீரீஸ் இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.